guys, welcome back to my channel. Sunday அன்னைக்கு இந்த மாதிரி குட்டி குட்டி க்ளீனிங் ஒர்க்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நான் ஃபினிஷ் பண்ணிடணும்னு பார்ப்பேன். ஸோ அன்றைக்கி வந்துட்டு ஃப்ரிட்ஜ் க்ளீனிங் பண்ணலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வச்சிருந்தேன். எனக்கு மோஸ்ட்லி இந்த மாதிரி வீக்கெண்ட்ஸே வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கணும்னு பார்ப்பேன். எனக்கு வீடு ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் தான் நானே ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்கும். எல்லாத்தையுமே சண்டே சாட்டர்டேஸ்லேயே முடிச்சிடணும்னு சொல்லிட்டு நான் எல்லாமே க்ளீன் பண்ணிட்டு இருப்பேன். அண்ட் நம்ம வீடியோ பார்த்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. தேங்க்ஸ் லாட் எல்லாத்துக்குமே. அண்ட் வந்துட்டு ஹெல்த்தி ஈட்டிங் ஹேபிட் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை பற்றி ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துறேன். நான் வந்துட்டு ப்ரொஃபஷனலாக படிச்சுட்டு இதெல்லாம் உங்களுக்கு சொல்லலை. ஸோ எனக்கு வந்துட்டு இது நீடடாக இருக்குது. இப்போது எனக்கு ஸ்கின் கேர், ஹேர் கேர் அண்ட் ஹெல்த் வந்துட்டு நான் இன்க்ரீஸ் பண்ணணுங்கிறதுக்காக நான் வந்துட்டு எனக்கு தேவையானதை சர்ச் பண்ணி உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் என்ன ஃபாலோ பண்ணுறேனோ அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ என்னைய மாதிரி நீங்கள் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க. எனக்கு கிச்சனில் உட்காந்துட்டு ரொம்ப நேரம் சமைச்சிட்டு பெரிய பெரிய டிஷ்ஷஸ்லாம் பண்ணுறதுக்குலாம் எனக்கு பிடிக்காது. ஸோ நான் சிம்பிளாக ஈஸியாக குவிக்காக என்னென்ன மாதிரி டிஷ்ஷஸ்லாம் பண்ணணும்னு பிடிக்குமோ அதெல்லாம் தான் ரெசிபிஸ் எல்லாமே சிம்பிளாக தான் இருக்கும். ஸோ தட் உங்களுக்கு ஃபாலோ பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ ஃபுட் இன்டேக் மட்டும் பார்த்தாது, ஸ்கின் கேர், ஹேர் கேர் அண்ட் எக்ஸசைஸும் தேவை. ஸோ அதெல்லாம் உங்களுக்கு நான் டெய்லி வ்ளாக்ஸில் இன்க்ளூட் பண்ணுறேன். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.